Hi friends, welcome to JK சமையல். இன்னைக்கு நம்ம ஆனியன் பக்கோடா எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்களையும் இப்போ பார்த்துடலாம். 4 ஆனியன் வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது 1 கப்பு கடலை மாவு, 3/4 கப்பு அரிசி மாவு, 1 ஸ்பூன் சோம்பு, சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுக்கோங்க, கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா நீல வாக்கில் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், சால்ட்டு தேவைக்கு ஏற்ப. இந்த பொருளாக வச்சு நம்ம ஆனியன் பக்கோடா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் வந்து ஒன்றோட ஒன்று மாவில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக தெளிச்சா போல் போட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா பஜ்ஜி கொடுற மாதிரி தண்ணி ஆகிடும். அதனால் லைட்டாக போட்டு தெளிச்சிக்கோங்க தண்ணியை. இப்போ நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை போட்டு அந்த பதத்துக்கு வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு பிசைஞ்சிக்கோங்க. ஆனியன் பக்கோடாக்கு நம்ம மாவு வந்து இந்த அளவுக்கு தான் வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி இல்லாத அளவுக்கு லைட்டாக தண்ணியை ஊற்றி இந்த பதத்தில் பிசைஞ்சு வச்சா போதும். இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் சின்னதாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஆயில் வந்து பொரிக்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. இப்போது நம்ம மாவை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு சின்னதாக எடுத்து போடுங்க. ரொம்ப பெருசாகவும் போட்டுறாதீங்க, உள்ளே வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விட்டுருங்க எல்லாத்தையும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.